வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கேன். வெல்கம் பேக் டு ஃப்ரெஷ் தமிழ் vlogs. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறோம். தீபாவளி வந்து பக்கத்தில் வந்துருச்சு. ஸோ வந்து சின்னதாக லோ பட்ஜெட்டில் லிவிங் ரூம் வந்து மேக் ஓவர் பண்ணலான்னு பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே வாங்கின பொருள் வச்சு தான் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த நம்ம வீட்டுக்கு வந்து புது ஃப்ரிட்ஜ் வந்து வந்துருச்சு. ஸோ அந்த புது ஃப்ரிட்ஜோட அன்பாக்சிங் அண்ட் அந்த ஃப்ரிட்ஜோட டீட்டெயில்ஸும் வந்து இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். லிவிங் ரூம் மேக் ஓவர் பார்த்திங்கன்னா ரொம்ப காசு செலவு பண்ணி அது இதுன்னு பண்ணணும் அப்படிலாம் இல்லைங்க. சின்ன சின்ன சேஞ்ச் பண்ணாலும் அதுவும் மேக் ஓவர் தான். ஜஸ்ட் வந்து இந்த சைடு இருக்கிற ஒரு சோஃபா வந்து கொஞ்சம் மாற்றி போடுறது, இல்லை அந்த சோஃபாவில் இருக்கிற குஷன் கவர் வந்து சேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம கொஞ்சம் மாற்றி வைக்கிறப்போ நமக்கு வந்து ஒரு ரிஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரே மாதிரி நமக்கு ஒரே இடத்துல பொருள் பார்க்குறப்ப போர் அடிக்கும். கிச்சன்லையும் அப்படி தான். நம்ம நிறையா பேர் அப்படி தான் பண்ணுவோம். கிச்சனில் பார்த்திங்கன்னா பொருள் வந்து ஒரே இடத்துல இருக்கும். கவுண்டர் டாப்பில் கொஞ்சம் மாற்றி வைப்போம். கொஞ்சம் மாற்றி வச்சு க்ளீன் பண்ணணும்னு நமக்கே ஒரு ஹாப்பியாக இருக்கும். கொஞ்சம் சேஞ்ச் ஆகிறப்ப எப்போவுமே வந்து நமக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். ஒரு புதுசாக என்னமோ பொருள் வாங்கி வச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அந்த மாதிரி தான் லிவிங் ரூமும் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய பெரிய காசு நிறையா போட்டு பெரிய பெரிய சேஞ்சஸ் பண்ணணுங்கிறது இல்லை. இந்த கர்டன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா 1 இயருக்கு முன்னாடியே நான் வாங்கி நான் வந்து போட்டிருந்தேன். அதுக்குள்ளே நம்ம வந்து ரெனோவேஷனுக்காக வீட்டில் ஒர்க் நடந்தனால சரி ஒயிட் கலராக இருக்குது அழுக்காயிருன்னு சொல்லி கழட்டி பீரோவில் வச்சுட்டேன். ஸோ அந்த கர்டன்ஸ் எல்லாம் போட்டு தான் வந்து ஸ்மால் மேக் ஓவர் தான் வந்து பண்ண போகிறேன். இந்த மாதிரி தீபாவளிக்கு வந்து சின்ன சின்ன சேஞ்ச் யாராவது நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து நம்மளுடைய சந்தோஷத்துக்காக தான். நம்ம சந்தோஷத்துக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் செய்கிறப்ப வந்து அதை பார்க்குறப்ப வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். கர்டன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து நான் இப்போ அமேசான்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணேன். ரேட் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சில் இருக்கிற கர்டன்ஸ் தான் வந்து வாங்கினேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இந்த கர்டன்ஸோட லிங்க் வந்து அமேசான் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறாங்க செக் பண்ணி பாருங்கள். சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறையா 5 ஃபீட் ஜன்னல், 4 இருக்கான்னு தெரில, 5 இருக்குது. அதே மாதிரி 9 ஃபீட் இருக்குது, 10 ஃபீட்டு அந்த மாதிரி இருக்குது. 9 ஃபீட் தான் வந்து நான் மாடியில் இருக்கிற அந்த பால்கனி ஏரியாவுக்கு போட்டிருந்தேன். இந்த மாதிரி ஒரு நம்ம ஜன்னல் அந்த கர்டன்ஸ் வாங்குறப்ப ஒரு சின்ன டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் சின்ன நார்மலான 5 ஃபீட் ஜன்னல் தானே இருக்குது. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன். அதுக்கு தான் அச்சோன்னு சொல்லிட்டு போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்டன்ஸு 2 கிரே கலரும் வந்து நல்லா பெருசாக லாங்காக போட்டுட்டு நடுவில் இருக்கிற கர்டன் வந்து சின்ன ஜன்னலோட கர்டன் போட்டுட்டேன். போடுற வரைக்கும் எனக்கு தெரியவே இல்லைங்க இந்த மாதிரி நான் போட்டுட்ருக்கேன்னு. அம்மா உட்காந்துட்டு பார்த்துட்டே தான் இருந்தாங்க. அவங்க நினச்சிட்டாங்களாம், ஓ இப்படி புது மாடல் வந்திருக்கு, நடுவில் சின்னதாக 2 சைடு பெருசாக போடுறதுன்னு நினச்சாங்களாம். நான் போட்டு முடிச்சோன்னே என்னது இப்போ புதுசாக இப்படியா நடுவில் சின்னதாக போட்டு 2 சைட்லேயும் பெருசாக போடணுமான்னு கேட்டாங்க. அப்போ தான் நான் பார்த்துட்டு எனக்கு வந்து சிரிப்பே தாங்க முடியல. கீழே இறங்கி கர்டன்ஸ் மறுபடியும் அதை எல்லாத்தையும் கழட்டி மறுபடியும் வந்து லாங் கர்டன்ஸ் போட்டேன். பாருங்கள், இப்போ போட்டுட்ருக்கிறேன் இல்லைங்களா, இந்த சின்ன ஜன்னலோட ஒயிட் கலர் தான் அதில் மாற்றி போட்டிருந்தேன். இப்போ நான் கர்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் வந்து ஒயிட் கலர் வந்து அந்த சீத்ரூ மாதிரி அந்த ஷியர் கட்டன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அப்படி நமக்கு அந்த சன்லைட் வந்து கொஞ்சம் உள்ளே அலோவ் பண்ணும்ல, அந்த மாதிரி கர்டன் போட்டு 2 சைட்லேயும் வந்து கிரே கலர் போட்டிருக்கேன். அந்த கிரே கலர் பார்த்திங்கன்னா நல்லா திக்காக சன்லைட் நல்லா பிளாக் பண்ணுது, அந்த மாதிரி கர்டன்ஸு. ஸோ இந்த மாதிரி போட்டிருக்கிறனால இப்போ நமக்கு வந்து சன்லைட் வேண்டாம், இப்போ வந்து மூவி ஏதாவது பார்க்குறோம், இப்போ டிவி பார்க்குறோம், இருட்டாக வேணும்னா நான் என்ன பண்ணுவேன்னா அந்த கிரே நல்லா இழுத்து விட்டுட்டு அந்த ஒயிட் ஃபுல்லாகவே அப்படியே நடுவில் வந்து அப்படியே அமைத்து விட்டுருவேன். அதை 2 கிரே மட்டும் தெரிகிற மாதிரி போட்டுருவேன். அப்போ உங்களுக்கு வெளிச்சமே வராது. பகல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல வெளிச்சம் வேணுங்கிறப்ப நல்லா ஒயிட் கலர் மட்டும் போட்டு கிரே ஃபுல்லாக தள்ளி விட்டுருவேன் 2 சைடில். அப்போ பார்த்தீங்கன்னா ஒயிட் மட்டும் தெரியும், லைட்டாக கிரே தெரியும், சூப்பராக நல்லா வந்து வெளிச்சம் வரும். இங்கே வந்து கதவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் கலர் வேண்டான்னு சொல்லிட்டு வெறும் கிரே மட்டும் போட்டிருக்கேன். கிரே கலர் கர்டன் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே கிரே அண்ட் ஒயிட் வாங்கி வச்சுருந்தேன். எனக்கு தெரியாது அப்போ வந்து நம்ம மாடி வந்து இப்படி ரெனோவேஷன் ஒர்க் பண்ணுவோம், கட்டுவோம் ரூமுன்னு சொல்லி. இப்போ மாடியில் ஃபுல்லாகவே வந்து ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் இருக்கிறனால எனக்கு வந்து இது ரொம்பவே எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஸோ அப்படியே வந்து எல்லா ஜன்னலும் ஒன்றா வந்து போட்டுட்ருக்கேன். அதே மாதிரி இந்த கர்டன்ஸ் எல்லாம் போடுறப்போ இன்னொரு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சும்மா ஒரு ஜன்னலுக்கு 2 கர்டன் போதுன்னு போட்டு ரொம்ப இழுத்து விட்டோம்னா அந்த கர்டனோட அழகே நமக்கு தெரியாது. நல்லா மடிப்பாக நிறையா தொங்குறப்ப தான் நமக்கு வந்து அந்த ஒரு ரிச் லுக் வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து ஒரு ஜன்னலுக்கு 1 2 அப்படிங்கிறத வர ஒரு 3ஆவது போட்டோம்னா தான் இந்த மாதிரி மடிப்பாக தெரியும். இது ஒரு சின்ன டிப் தான். இந்த ஒயிட் கலரு அண்ட் கிரே இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு நான் லிங்க் வந்து கொடுக்குறேன். ஸோ வீடு வந்து மேக் ஓவர் பண்ணுறது, அழகு பண்ணுறது வந்து காசு தான் நிறையா செலவு பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. சின்ன டிஏஒய் பண்ணி கூட நம்ம வந்து மேக் ஓவர் வந்து பண்ணலாம். சின்னதாக வந்து இப்போ குட்டீஸ் வச்சு ஏதாவது நம்ம பேப்பரில் ஏதாவது பண்ணி அதை வந்து ஹேங் பண்ணுறது, இல்லைன்னா நம்ம வந்து சின்ன பானையெல்லாம் வாங்கி அதில் வந்து மணி பிளான்ட்டு வச்சு கார்னர்லலாம் வைக்கிறது, அந்த மாதிரி குட்டியாக நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டு பொருளை வச்சே வந்து நம்ம தாராளமாக வீடு வந்து அழகு பண்ணலாம். ஸோ வந்து அழகு பண்ணணுன்னு முடிவு பண்ணிட்டோம்னா நம்ம கையில் தான் இருக்குது அது வந்து எப்படி பண்ணோம் அப்படின்னு. அதை விட முக்கியமான ஒரு விஷயம், வீடு வந்து இப்போ அழகாக இருக்கணும் அப்படின்னா புதுசாக பொருள் வாங்கி வச்சா தான் அழகாக இருக்கும் அப்படிங்கிறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. இப்போ நமக்கு தேவையில்லாத பொருள் வந்து எடுத்துட்டோம்னாலே அந்த இடம் அழகாயிரும். ஸோ வீடு அழகு பண்ணுறது 2 டைப்பு. புதுசாக ஒன்று வாங்கி உள்ளே கொண்டு வர்றது வீட்டுக்குள்ளே, இல்லைன்னா வீட்டுக்குள்ளே இருக்கிற பழசு வந்து வெளியில் அனுப்புறது. இந்த 2மே வந்து வீடு அழகு பண்ணுறதுக்கு தான். இப்போ பாருங்கள், மாடியில் இருக்க ஜன்னலி போய் போட்டு அங்கே வெறும் ஒயிட் தான் போட்டேன். அழகாக வந்து ஹீட்டை வந்து தடுத்துருது, பட் லைட் மட்டும் உள்ளே அனுப்புது. அந்த லைட் வெளிச்சம் மட்டும்தான் வருதே ஒழிய அந்த கண்ணு கூசுறது அந்த மாதிரியெல்லாம் இல்லை. இப்போ பாருங்கள், எல்லா பக்கம் போட்டுட்டேன். ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஒரு சின்ன ஒரு மேக் ஓவர் தான், பட் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஃபெஸ்டிவல் மோடு வந்த மாதிரி இருக்குது. ஸோ நான் சொல்லிகிட்டு இருந்தேன் இல்லைங்களா, அந்த மாதிரி தான். இப்போது நமக்கு தேவையில்லாத பொருட்கள் வீட்டில் அதிகமாக நம்ம வச்சுட்ருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி தேவையில்லாத பொருட்களெல்லாம் எடுத்து போட்டு நீட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு பொருள் வந்து தேவை நம்ம முடிவு பண்ணோம்னா, முடிவு பண்ண உடனே அதை பர்ச்சேஸ் பண்ணாமல் நான் என்ன பண்ணுவேன், அமேசானில் போய் ஒரு பொருள் வேணும்னா அதை கார்ட்டில் போட்டு வச்சுருவேன். 1 மந்த் விட்டுருவேன். அந்த 1 மந்தில் நம்ம வந்து கார்ட்டில் போட்டு வச்ச பொருள் இல்லாமல் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியல, அந்த பொருளை பற்றி அடிக்கடி நினைக்கிறோம், அந்த பொருள் வந்தால் தான் இந்த வேலையாகும் அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த பொருள் வாங்கலாம். கார்ட்டில் போட்டு வச்ச பொருளை பற்றியே மறந்துட்டு சில சமயம் நம்ம வந்து அதை மறந்துட்டு நம்ம நார்மலாக நமக்கு வந்து அது இல்லாதனால எந்த ஒரு என்ன சொல்கிறது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நமக்கு நார்மலாக தான் போயிட்டுருக்கு அப்படின்னா நமக்கு அந்த பொருள் தேவையில்லை, நம்ம தான் வந்து எக்ஸ்ட்ரா வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்றோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ வந்து ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த மாதிரி கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்து வாங்கலாம். 2வது வந்து நம்மளுடைய இடத்த அளவுக்கு தகுந்த மாதிரி வாங்கணும். வாங்கிட்டு நமக்கு வந்து நம்ம இடத்துக்கு பத்தல, இல்லை நம்ம வீட்டுக்கு கரெக்டாக இல்லை அப்படின்னா நமக்கு வந்து காசு வேஸ்ட் ஆகும். மோஸ்ட்லி கிச்சனில் வந்து இந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி யோசிச்சு தான் வாங்குவேன். இது பார்த்தீங்கன்னா கென்ட் வேக்யூம் கிளீனர். இது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இது கேட்டிருந்தீங்க. நான் வந்து லிங்க் கொடுக்குறேன். ஆனால் இப்போ அது அவைலபிளாக இருக்கா என்னன்னு தெரியல. செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பாருங்கள். இது வரைக்கும் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஜஸ்ட் அந்த மேலே வந்து அந்த குப்பையெல்லாம் சேர்ந்துச்சுன்னா அந்த பட்டனை அமுத்தி ஓப்பன் பண்ணால் குப்பையெல்லாம் விழுந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை ஜஸ்ட்டு வந்து ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு மறுபடியும் க்ளீன் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா லைட்டு ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்காங்க. என்ன தான் வெளிச்சமாக இருந்தாலும் அந்த லைட் வெளிச்சத்தில் கீழே தரையோடு இருக்கிற குப்பை வந்து நமக்கு நல்லாவே கண்ணுக்கு தெரியும். அதை க்ளீன் பண்ணுறப்ப நல்லாவே தெரியும். ஸோ அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கு. அதை விட வெயிட் இல்லை, ஏன்னா இது நம்ம ஒரு கையில் பிடிச்சி தான் வந்து க்ளீன் பண்ணுறோம். ரொம்ப வெயிட்டாக இருந்தாலும் ஒரு கையில் பிடிச்சி பண்ணுறப்ப நமக்கு வந்து அந்த ஷோல்டர் பெயின், கையெல்லாம் கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்கும் ரொம்ப வெயிட்டாக இருந்தால். பட் இந்த மிஷினில் வந்து அப்படியெல்லாம் இல்லை, நல்லா இருக்குது. இந்த மாதிரி டீப் க்ளீனிங் பண்ணுறப்பெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மற்றபடி நான் டெய்லியுமே வந்து நம்ம நார்மலாக தொடப்பம் வச்சு தான் வந்து பெருக்கி விடுவேன். வீடு துடைக்கிற அன்னைக்கு மட்டும் இதை வச்சு பண்ணுவேன். அப்புறம் டீப் க்ளீனிங் இருக்கிறப்ப பண்ணுவேன். இப்போ நம்ம வீட்டில் டாக் இருக்கிறனால நான் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நான் இந்த வேக்யூம் க்ளீன் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோதாங்க. நமக்கு ஸ்க்ரீனில் எல்லாமே போட்டு விட்டுட்டு அப்படியே வந்து ஒரு தடவை வேக்யூம் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக வந்து வீடும் தொடச்சி விடணும்.
ரொம்ப வந்து இந்த மாதிரி லைட் கலர் போட்ட உடனே பார்த்திங்கன்னா வீடு வந்து ரொம்ப பளிச்சுன்னு இருந்தது, கொஞ்சம் அப்படியே பெருசாக தெரியுற மாதிரி இருந்தது. இதுவும் ஒரு சின்ன டிப் தாங்க. ஃபர்னிச்சர் ஆகட்டும் இல்லை செவரு கலரு, நம்ம போட்டிருக்க ஸ்க்ரீனு, இது எல்லாமே வந்து லைட் கலராக இருந்ததுன்னா நமக்கு வந்து அந்த ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் பெருசாக தெரியும், இடம் வந்து பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து எனக்கு இப்போ நல்லாவே தெரியுதுங்க. இவ்வளோ நாள் அந்த டார்க் கலர் அந்த ப்ரௌன் தானே போட்டிருந்தோம் நம்ம வீட்டில், அதை கழட்டிட்டு லைட் கலர் போட்டோன்னே வந்து அவ்வளோ ஸ்பேசியஸாக இருந்தது. அதுவும் அந்த ஒயிட் கலர் போட்டு 2 சைட்லேயும் கிரே தள்ளி விட்டுட்டோம்னா நான் பகலில் சன்லைட் விழுகிறப்ப பார்த்திங்கன்னா வீடு அவ்வளோ வந்து அழகாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து அந்த பளிச்சுன்னு ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ லைட் கலர்னால் வந்து மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம்தான், பட் அந்த லைட் கலரில் போடுறப்ப வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து வீடு லுக் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மிஷின் வந்து ஓடுறப்ப ரொம்ப சத்தம் கேட்குமான்னு ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா கிவ்அவேயோட 3rd வீடியோ. இந்த வீடியோ கீழேயும் வந்து கமெண்ட் போடுங்க. நான் அந்த கமெண்ட்லேருந்து 2 பேரை செலக்ட் பண்ணி நான் வந்து நம்ம ஃப்ரெஷ் தமிழ் பொட்டிக்லேருந்து சாரீ வந்து கொடுக்க போகிறேன். நம்ம வந்து சாரீ சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சுருக்கேன். ஜாயின் பண்ணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கங்க. டெய்லியுமே புது புது கலெக்ஷன் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ இது வரைக்கும் தெரியாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் போய் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் சவுண்ட் கேட்கும். இப்போ பாருங்கள், உள்ளே வந்து டஸ்ட்லாம் உள்ளே இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் இது ஒர்க் ஆகும். நான் லிங்க் கொடுக்குறேன். ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஃப்ரிட்ஜ் வந்து வீட்டுக்கு வந்துடுச்சு. அதுதான் வந்து இப்போ அன்பாக்ஸ் பண்ணி வச்சிட்ருக்காங்க. நம்ம என்ன ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சாம்சங் தான் வாங்கியிருக்கோம். 700 லிட்டரா 720 லிட்ரு வாங்கியிருக்கோம். நான் உங்களுக்கு வந்து கீழே போடுறேன், எனக்கு அது மறந்துடுச்சு. 720 லிட்டருன்னு நினைக்கிறேன். சாம்சங்கில் சைட் பை சைடு தான் வாங்கியிருக்கோம். இப்போ இந்த ஃப்ரிட்ஜோட டீட்டெயில்ஸ் நமக்கு வந்து தெரியாத நிறைய டிப்ஸ் வந்து இந்த தம்பி வந்து சொன்னார். அது வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். கண்டிப்பாக ஃப்ரிட்ஜ் வந்து யூஸ் பண்ணுறப்போ இவங்க சொல்கிறபடி நம்ம யூஸ் பண்ணோம்னா ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் ஆகாமல் ரொம்ப நாளைக்கு வந்து நல்ல கண்டிஷனில் வந்து வச்சுக்கலாம். ஸோ அந்த தம்பி சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அது போடுறேன் பாருங்கள். அப்படின்னா அதை வந்து ஃபுல்லாக மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டாங்க. நீங்கள் 2 சைடு தொட்டு பார்த்தீங்கன்னா தொட்ட சூடோட வந்து பெனிஃபிட் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். அண்ட் ஃப்ரிட்ஜோட டாப்பில் பிஸ்கெட்டு, ஸ்நாக்ஸு, ஸ்வீட்ஸ் இந்த மாதிரி 3 திங்ஸ் வந்து வைக்கக்கூடாது. எதனாலனா எறும்பு உள்ள போச்சுன்னா உங்களுக்கு வாரண்டி கவர் ஆகாது. ஸோ ஃப்ரிட்ஜோட டாப்பில் மட்டும் எது வைக்காதுங்க. அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்கு மேலே கிளாத் பேஸ்ட் நீங்கள் இன்பில்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் டாப்பில் மட்டும் தான் போட்டுக்கணும். 2 சைடில் வந்து தொங்கிடக்கூடாது. என்னங்க கிளாத் கவர் மாதிரி தொங்கிடுவீங்க. ஓகே ஓகே. இந்த 2 சைடு வர வேணா, டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிக்கிங்க. அண்ட் உங்களுக்கு இந்த போட்டு தான் ஃப்ரீசர், இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒரு ஃப்ரீசர், ரைட் சைடுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரிட்ஜ். நீங்கள் ஃப்ரீசருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மெடிசனு, நான்வெஜ், டால்ஸு அண்ட் மசாலா இந்த ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் டால்ஸ் மசாலாவில் வைக்கும்போது அது பேக் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா கம்பல்சரி அந்த பேக் வந்து லப்பர் பேண்ட் இல்லைன்னா ஸ்டாப்லர் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கிங்க. ஏன்னா அது ஏர் ஸ்ட்ரக் பண்ணும்போது என்னன்னா அந்த இதை வந்து சேர்த்து உள்ளே எடுத்து வச்சுக்கும். ஓகேங்களா? அதனால் ட்ரெயின் ட்ரே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் அடைச்சிக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் கம்பல்சரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷீட் இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீசர் சைடு தான் வரும். எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் 2 ட்ராலி கொடுத்துருக்கோம்ல. ஆமாம். இதான் நார்மல் சின்ன சைஸ் ஏதாச்சும் நீங்கள் வைக்கிற மாதிரி தான் வச்சுக்கலாம் அந்த ட்ராலிக்குள்ளே. பட் இதிலே பிக் சைஸ் அதான் சொன்னால் உங்களுக்கு ஃபுல் கோட்டு அண்ட் நான்வெஜ்லேயே ஃபுல் கோட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். அப்படி இந்த 2 ட்ராலி வெளியே எடுத்துட்டு இந்த ட்ரே உள்ளே வச்சுட்டு இதுக்கு மேலே வைக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு மேலே திங்ஸ் வந்து திங்ஸ் கொஞ்சம் பெரிய சைஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 ட்ராலியும் நீங்கள் வெளியே இதை ரிமூவ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். சரி, ஓகேங்களா? அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேப் தெரியுது பார்த்தீங்களா, அதை அடைச்சி எந்த திங்ஸ் வைக்காதீங்க. அதோட உள்ள வந்து உங்களுக்கு எந்த கேப்பு, டாப்ல அந்த சின்ன சின்ன கேப் அந்த இதில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உள்ள கூலிங் வரும். இதுக்குள்ளே நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஆனியன் பொட்டேட்டோ பண்ணலாம். இந்த 3 திங்ஸ் வந்து வைக்கக்கூடாது மாதிரி இருக்கும். அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில்வரஸ் யூசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 1 or 2 தான் யூஸ் பண்ணணும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டீலாக நீங்கள் வந்து கன்சியூம் பண்ணக்கூடாது. மேபி நீங்கள் பிளாஸ்டிக் இல்லை பிங்க இல்லை செராமிக் இல்லை டப்பர் ஐட்டம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வித்தின் எந்த திங்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக கூலிங் டேரெக்டாக வந்து இன்செட் ஆகிற மாதிரி இருக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜுக்கு வந்து ஒரு திங்ஸ் நீங்கள் வெளியே எடுத்தீங்கன்னா கம்பல்சரி 15 minutes வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபர்தராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாவு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஆனால் திங்ஸ் நீங்கள் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ள எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெமனாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஃப்ரெஷ்ஷான ஸ்மெல் இருக்கும், ஆனால் திங்ஸோட ஸ்மெல் வராமல் இருக்கும். ஓகேங்களா? அண்ட் இது எப்படி க்ளீன் பண்ணுறதுனா ரெண்டையுமே ஜஸ்ட் மந்த்லி ஒன்ஸ் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு 1 லெமன் வாட்டர் இல்லைனா வார்ம் வாட்டர் தொட்டு தொடச்சிங்கனாவே போதும். வேறு எதுவுமே நீங்கள் பண்ண தேவை. மந்த்லி ஒன்ஸ். வேறு எனி டவுட்ஸ் இருந்தால் உள்ள திங்ஸில் டவுட் இருந்தால் சொல்லுங்கள். திங்ஸ் ஏதாச்சும் ஆனால் திங்ஸ் இது நீங்கள் வைக்கிற மாதிரி தான் கூட வச்சுக்கலாம். ஏதாவது டவுட் இருக்குங்களா உங்களுக்கு இதில்? இல்லை, இப்போ அந்த கன்வெர்ட் பண்ணுறது அதெல்லாம் சொல்லி தரேன். சரி. அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான்.
இங்கே தெரியுது பார்த்தீங்களா, நீங்கள் எப்போ நீங்கள் டெம்பரேச்சர் செட் பண்ணாலும் நீங்கள் டோர் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் லாக் ஆயிரும். இந்த லாக் ஆயிடுச்சுன்னா நீங்கள் எந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணாலும் ஒர்க் ஆகாது. நீங்கள் இது எப்படி லாக் ரிலீஸ் பண்ணணும், ஒரு டைம் டெம்பரேச்சர் செட் பண்ணணும், இதை 3 செகண்ட் ஹோல்டு பண்ணும். ஹோல்டு பண்ணால் மட்டும்தான் இந்த லாக் வந்து ஆஃப் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாற்றிக்கலாம். அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது டோர் அலாரம் தான். டோர் அலாரம் வரதை நான் வச்சிருக்கேன். அண்ட் நீங்கள் ஃபர்ஸ்ட் இங்கே காட்டு 27, 29 காட்டுது பார்த்தீங்களா, இது வந்து இப்போ உள்ளே இருக்கக்கூடிய டெம்பரேச்சர். சரிங்களா, இந்த டோர் அலாரம். அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 27, 29 வந்து உள்ளே இப்போ இருக்கக்கூடிய டெம்பரேச்சர். நீங்கள் இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கிறது இதோட ஒரிஜினல் டெம்பரேச்சர் வரும். -21 தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரோடது வரும். இதில் உங்களுக்கு எது அதிகமான கூலிங் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா -15ங்கிறது வந்து உங்களுக்கு லோவாக இருக்கும். 15க்கு மேலே நீங்கள் போக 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 கூலிங் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். -23 வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணிக்கலாம். மைனஸில் போச்சுன்னா அதிகமாக கூலிங் அதிகம். இந்த ப்ளஸில் இருக்கிறப்ப அதிகமாக கூலிங் கம்மி. இது ஆமாம் கரெக்டு தாங்க. அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு -23 இதிலே இருக்கிறதுலே ஹையஸ்ட் கூலிங், அது இந்த போர்ட்டுக்கு. பட் எனக்கு என்னன்னா -23 விட எனக்கு இன்னும் கூலிங் அதிகமாக வேணும் அப்படின்னா இந்த ஃப்ரீசர் பட்டன் இருக்கு பார்த்தீங்களா, இதை 3 செகண்ட் ஹோல்டு பண்ணுங்க. ஹோல்டு பண்ணி பிடிச்சிங்க அப்படின்னா இந்த லைட் எரியும். இது என்னன்னா பவர் ஃப்ரீஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம்க்கா. -23ங்கிற டெம்பரேச்சரை 15 ஹவர்ஸாக கரெக்டாக சொன்னால் 50 மணி நேரம் கட் ஆஃப் விடாமல் கண்டிப்பாக ரன் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது வந்து ஓவர் கூலிங்காக தான். ஓகேங்களா, உங்களுக்கு வேணும்னா வைக்க வேண்டியது இல்லை, இல்லை வேணும் அதை யூசேஜ் பண்ணிக்கலாம்க்கா. அண்ட் அது அதுவாக கட் ஆஃப் ஆகணும்னா 50 மணி நேரம் எடுத்துக்கோங்கக்கா. இல்லை நானே ஆஃப் பண்ணிக்கிறேன்னா இதே பண்ண திரும்ப ஹோல்டு பண்ணால் போதும், அது ஆஃப் ஆகிக்கும். ஓகேங்களா. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ்லேயும் இது மாதிரி நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். அண்ட் ஃப்ரிட்ஜோட பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா 3 இருக்கும். பட் இதில் ஹையஸ்ட் டெம்பரேச்சர் எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா 1 தான். 7ங்கிறது உங்களுக்கு லோவாக இருக்கும். 7லேருந்து நீங்கள் போக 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 உங்களுக்கு கூலிங் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். ஓகேங்களா. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஃப்ரீஸ்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, சேம் அதே ஆப்ஷன் ஃப்ரிட்ஜில் இருக்குது. ஃப்ரிட்ஜ் பண்ண 3 செகண்ட் ஹோல்டு பண்ணிங்கன்னா அதையும் கூலிங் கொஞ்சம் சீக்கிரம் வர வச்சுக்க முடியும். இந்த வாட்டர் லைட் நிறைய திங்ஸ் இருக்கிறப்ப இப்படி பண்ணிட்டா நல்லதா. அப்படின்னா சடவுன் இந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் அதிகமாக டக்குன்னு கூலிங் இறங்கிருக்கு. கொஞ்சம் சீக்கிரம் கூலிங் வரணும்னா இந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். திரும்ப 3 செகண்ட் ஹோல்டு பண்ணிங்கன்னா அதை ரிலீஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை எப்போவுமே நம்ம எது வச்சுக்கலாம். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா -19.3ங்கிறது கான்ஸ்டண்ட்டாக இருக்கும்க்கா. இல்லை அதை எல்லாரும் வைக்கிறது ஃப்ரிட்ஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா -3ங்கிறது கான்ஸ்டண்ட்டாக இருக்கும்க்கா. 3 வச்சிங்கனாவே ஓகே தான். பட் நீங்கள் கான்ஸ்டன்ட் டெம்பரேச்சரில் யூஸ் பண்ணக்கூடாதுக்கா. கண்டிப்பாக கிளைமேட்டுக்கு நம்ம டெம்பரேச்சர் மாற்றணும். நம்ம தான் மாற்றணுமா? நம்ம தான் மாற்றணும்க்கா. திங்ஸ் அதிகமாக இல்லை ஃப்ரிட்ஜுக்குள்ளே அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு இருக்கிறதே ரொம்ப லோயஸ்ட் கூலிங், அதாவது 7 விட எனக்கு இருக்கிறது ரொம்ப லோயஸ்ட் கூலிங் வேணும் அப்படின்னா இந்த பட்டன் லாங் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இல்லை எங்கேயாச்சும் ஊருக்கு இந்த மாதிரி 10 days 1 month பக்கம் போகிற மாதிரினா இந்த பட்டன் லாங் ப்ரெஸ் பண்ணி இதுக்கு மாற்றி விட்ருங்க. இது என்ன பண்ணணும்னா ஆல்ரெடி உள்ளே இருந்த கூலிங்கை 10 daysக்கு ஃப்ரெஷ் ஏர் வச்சு ரொட்டேஷன் பண்ணிட்டு இருக்கும். இது வந்து வெக்கேஷன் மோட்னு சொல்லி சொல்லுவோம். ஃப்ரிட்ஜையும் அப்படி வச்சுக்கோ, ஃப்ரீசர் அப்படி கிடையாது, ஃப்ரிட்ஜ் மட்டும்தான். ஃப்ரீசர் எப்போ போல தான் இருக்கும். வெக்கேஷன் மோடு வச்சோம்னா இதுதான் சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஏன்னா உங்களுக்கு இது மட்டும் தான் ஆஃப் ஆகுது, இது ஆஃப் ஆகல. வெக்கேஷன் போகிற அப்படின்னு தான் திரும்ப 1 வீக்காக இருந்தாலுமே நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு கரண்ட் கன்சியூமும் தேவையில்லை, உள்ள இருக்க திங்ஸும் கிடக்கூடாதுல்ல. ஓ, இதை அமுத்திட்டு ஆஃப் பண்ணிட்டு போயிடலாம். ஆஃப் பண்ணிட்டு போகக்கூடாது. இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ரஸர் ஓடினா தாங்க உங்களுக்கு கரண்ட் பில்லு. கம்ப்ரஸர் ஓடலைன்னா உங்களுக்கு கரண்ட் பில் வராதுல்ல. இது அமுத்துறப்ப கம்ப்ரஸர் ஓடாது. ஆல்ரெடி உள்ளே இருந்த கூலிங்க 10 daysக்கு ஃப்ரெஷ் ஏர் வச்சு ரொட்டேஷன் பண்ணுமே தவிர உங்களுக்கு இதெல்லாம் இது ஆகாது. அது இப்போ வெக்கேஷன் இப்படி போட்டுட்டோம், மறுபடியும் ரிமூவ் பண்ணணும்னா அதையும் திரும்ப 3 செகண்ட் ஹோல்டு பண்ணால் ரிலீஸ் ஆகிடும். எல்லாமே 3 செகண்ட் ஹோல்டுஸ் தான். நீங்கள் செட் பண்ணிட்டு எப்பவுமே இந்த லாக் வந்து 3 செகண்ட் ஹோல்டு பண்ணி லாக் பண்ணி விட்ருங்க. ஓகேங்களா, அவ்வளோதான்க்கா. சரி. கிவ்அவே வின்னர் வந்து இனி அப்கமிங் வீடியோவில் வந்து நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் லிவிங் ரூம் மேக் ஓவர் அண்ட் ஃப்ரிட்ஜ் அன்பாக்சிங் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறுபடியும் நான் உங்களை வேறு ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட சந்திக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். தேங்க்யூ. பை பை.